ஹலோ யூஎஸ் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ஆப்பிளோட ஏர்பாட்ஸ் ப்ரோ. ஸோ இதோட அன்பாக்சிங் வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் இந்த ஏர்பாட்ஸ் எப்படி தான் இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ்ன்னு சொல்லலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு 21K சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது 21,000 வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ 1 மந்த்துக்கு பிஃபோராக பார்த்தீங்கன்னா நாங்கள் வாங்கும் பொழுது கிட்டத்தட்ட 22K தான் இந்த ஏர்பாட்ஸாக வாங்கியிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டோட பிக் மில்லியன் டேஸ்லாம் வந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18,000 இந்த ஏர்பாட்ஸ் கிடச்சிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பியும் ப்ரைஸ் இன்க்ரீஸ் பண்ணி 21K வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட இந்த ஏர்பாட்ஸை பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணி ஒரு வருஷம் ஆகுது. நாங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது. ஸோ வாங்கி ஒரு மாதம் கழிச்சு எவ்வளோ டிலேவாக வீடியோ வரதுக்கான ரீசன் என்னன்னு வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ சின்ன டெக்னிக்கல் இஷ்யூனால இந்த மாதிரி எல்லா வீடியோவுமே டிலே ஆகிருந்தது. ஸோ இப்போ இந்த வீடியோவில் இந்த ஏர்பாட்ஸ் எப்படி தான் இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுராக இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ஓகே பஸ் இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஏர்பாட்ஸோட பாக்ஸ். ஸோ இதுக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா இந்த ஏர்பாட்ஸ் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம இதை அன்பாக்சிங் பண்ணி முடிச்சுட்டு இந்த ஏர்பாட்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் இது கூட என்னென்ன வந்திருக்குன்னு பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் இந்த வீடியோ கடைசியில் தான் இதோட ஸ்பெக்ஸை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் இந்த பாக்ஸுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஏர்பாட்ஸோட ஸ்பெக்ஸ் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓகே பஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இது அன்பாக்சிங் முதல்ல பண்ணிடலாம். ஸோ இந்த ஏர்பாட்ஸ் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய பிரதரோட ஃப்ரெண்டு இது தான். ஸோ அவர் தான் பார்த்தீங்கன்னா அன்பாக்சிங் பண்ணுறதுக்காக கொடுத்துருந்தாரு. ஸோ அன்பாக்சிங் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா மேலே இதோட வாரண்ட்டி கார்டு, இதோட யூசர் மேனுவல்ஸ்லாம் தந்திருக்காங்க. கண்டிப்பாக யூசர் மேனுவல்ஸை படித்து பாருங்கள். ஸோ படித்து பார்த்தீங்கன்னா இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். இதில் பார்த்தீங்கன்னா ஆப்பிளோட சிப்செட் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆப்பிளோட H1 சிப்செட் தான் இந்த ஏர்பாட்ஸுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த யூசர் மேனுவலில் இந்த ஏர்பாட்ஸ் வந்து எப்படி கனெக்ட் பண்ணணும், ஸோ இதில் என்னென்ன ஸ்பெக் தந்திருக்காங்க, என்ன ப்ளூடூத் வெர்ஷன் தந்திருக்காங்க எல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ப்ளூடூத் வெர்ஷன் பார்த்தீங்கன்னா 5 தான் இந்த ஏர்பாட்ஸுக்கு தந்திருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் இது கூட பார்த்தீங்கன்னா வாரண்ட்டி கார்ட்ஸ் தந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வாரண்ட்டி கார்ட்ஸ் அண்ட் யூசர் மேனுவல் கூட வேறு ஏதோ ஒரு சில சின்ன சின்ன ஐட்டம்ஸ்லாம் தந்திருக்காங்க, பேப்பர் ஐட்டம்ஸ். ஸோ இதெல்லாம் எதுக்குன்னு தெரியலை. ஸோ உங்களுக்கு எதாவது தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இது கூட வேறு என்ன தந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா மேலேயே பார்த்தீங்கன்னா கேஸ் வந்து தந்திருக்காங்க. இந்த கேஸ்க்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா அந்த ஏர்பாட்ஸ் இருக்குது. ஸோ கேஸ் எடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா கேஸ் நம்ம கையில் பிடிக்கிறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ ஆப்பிளோட டிசைனாகவே நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப யூனிக்காகவே தந்திருப்பாங்க. ஸோ ஓப்பன் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் லைட் வந்து க்ளோ ஆகுது. ஒரே ஒரு சிங்கிள் லெவல் இண்டிகேஷன் தான் தந்திருக்காங்க. ஸோ இந்த எல்இடி இண்டிகேஷன் பார்த்தீங்கன்னா சார்ஜ் ரொம்ப லோவாக இருக்கும்போது ரெட் கலர்லேயும், சார்ஜ் ஏறிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர்லேயும் காட்டும். ஸோ இந்த ஏர்பாட்ஸ் பொறுத்தவரையும் நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு டச் சென்சிங்கும் தந்திருக்காங்க. இந்த டச் சென்சிங் பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் கலர் அதுக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஸோ அதிலே பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டு மாற்ற முடியும், அதுக்கப்புறம் ப்ளேபேக் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா இன்பில்டாகவே சிரி அந்த செட்டிங்ஸ் தந்திருக்காங்க. ஸோ ஓகே கூகுள் மாதிரி சிரி செட்டிங் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் யூசர்ஸுக்கு, ஸோ சிரி செட்டிங் பார்த்தீங்கன்னா இதில் தந்திருக்கிறதுனால ஆப்பிள் யூசர்ஸுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த ஏர்பாட்ஸ் ப்ரோவை பொறுத்தவரையும் நல்ல யூனிக்காக டிசைன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். நம்ம பார்க்கறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு வேறு லெவலில் இருக்குது. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா காதில் நல்லா ஃபிட் ஆகுதுன்னு சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் இது கூட என்னென்ன தந்திருக்காங்க பார்த்துடலாம். இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இயர்பட்ஸ் வந்து தந்திருக்காங்க. அதாவது LM இந்த சைஸில் இருக்க இயர்பட்ஸ் எல்லாம் தந்திருக்காங்க. ஸோ நம்மளுக்கு தேவையான இயர்பட்ஸ் எடுத்து நம்ம மாற்றிக்கலாம். ஸோ இந்த எக்ஸ்ட்ரா இயர்பட்ஸில் நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது நல்லா பெருசாக இருக்கிறத வந்து நம்ம யூஸ் பண்ணும்பொழுது நம்மளுக்கு பேஸ் எஃபெக்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதனால் நான் எப்போவுமே வந்து பெருசாக இருக்கிறது தான் யூஸ் பண்ணுவேன். அதனால் நீங்களும் அதை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேஸ் எஃபெக்ட் நல்லாயிருக்கும். ஸோ நெக்ஸ்ட் அதுக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா சார்ஜர் கேபிள் தந்திருக்காங்க. USB Type-C கேபிள் தான் தந்திருக்காங்க. ஸோ இந்த Type-C கேபிள் வழியாக நம்ம சார்ஜ் பண்ணிக்க முடியும். அப்படி இல்லைனா கூட பார்த்தீங்கன்னா இன்னொரு மெயினான விஷயம், இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்குது. ஸோ ஒயர்லெஸ் சார்ஜர் பேட் நம்மளுக்கு இருக்கும் பொழுது இது வழியாக நம்ம சார்ஜ் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த கேபிள்ன்றது நம்மளுக்கு தேவையே படாது. ஸோ ஓகே வர்ஸ் இவ்வளோ தான் இந்த அன்பாக்சிங் வீடியோ. ஸோ இந்த அன்பாக்சிங் வீடியோவில் இந்த ஐட்டம்ஸ்லாம் தான் வந்திருக்கு. ஒரு சார்ஜர் கேபிள், USB Type-C கேபிள் தந்திருக்காங்க. அதுக்கப்புறம் சார்ஜிங் கேஸ் தந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஏர்பாட்ஸ் தந்திருக்காங்க, வாரண்ட்டி கார்டு, அதுக்கப்புறம் யூசர் மேலே தந்திருக்காங்க. ஸோ இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா இந்த ஏர்பாட்ஸ் ப்ரோ கூட வருது. ஸோ ஓகே வஸ் இப்போ இந்த ஸ்பெக்ஸை பற்றி நம்ம பார்த்தலாம். ஏர்பாட்ஸ் ப்ரோவோட ஓவரால் வெயிட், அதாவது இந்த கேஸோட சேர்த்து எவ்வளோ வெயிட்னு பார்த்தீங்கன்னா 45.6 கிராம்ஸ் அளவுக்கு தான் இதோட வெயிட் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த இயர்பட்ஸோட வெயிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈச் 5.4 கிராம்ஸ் இருக்குது. ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா 10.8 கிராம்ஸ் இருக்குது. ஸோ வெயிட் பொறுத்தவரையும் ஓரளவுக்கு நல்லா லைட் வெயிட்டாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ காதில் நல்லா ஃபிட் ஆகுதுன்னு சொல்லலாம். ஸோ இயரிங் எஃபெக்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சலிங் கொடுத்துருக்காங்க, அடாப்டிவ் ஈக்குவலைசர் கொடுத்துருக்காங்க, டிரான்ஸ்பரன்சி மோட் கொடுத்துருக்காங்க, கஸ்டம் ஹை எக்ஸ்க்ளூஷன் ஆப்பிள் டிரைவ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டிரைவை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா கஸ்டம் ஹை எக்ஸ்க்ளூஷன் டிரைவ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டிரைவ் தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஏர்பாட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம சாதாரணமாக பார்த்தீங்கன்னா எல்லா ஏர்பாட்ஸ்லேயும் நம்ம டிரைவ் எத்தனை மீட்டர், அதாவது எத்தனை வந்து பார்ப்போம். ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்லணும்னா ரியல்மி ஏர்பாட்ஸ் Q நான் அன்பாக்சிங் பண்ண பார்த்தீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா 10 டிரைவ் கொடுத்துருந்தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா பேஸ் எஃபெக்ட்லேருந்து எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது.
ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா கஸ்டம் ஹை எக்ஸிக்யூஷன் ட்ரைவ்ன்ற ஒரு யூனிட் தந்திருக்காங்க ரெண்டுத்துலேயும். ஸோ இதை பொறுத்தவரையும் எப்படி யூஸ் ஆகுதுன்னு வந்து எனக்கு தெரியல. ஆனால் இதோட எஃபெக்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ நான் கேட்டு பார்த்த வரையும் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நம்ம காதுக்குள்ளே ஃபிட் பண்ணி அது கேட்கும்பொழுது நம்மளுக்கு வேறு லெவலில் இருக்குது. ஸோ வேற ஒரு உலகத்துக்கே இந்த எஃபெக்ட் வந்து கூட்டிகிட்டு போகுதுன்னு சொல்லலாம். ஸோ இதோட பேட்டரி பேக்கப் பொறுத்தவரையும் ஈச் லெஃப்ட் அண்ட் ரைட் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே 4.5 ஹவர்ஸ்க்கு வரையும் நம்ம மியூசிக் கேட்கும்பொழுது தாக்கு பிடிக்கும் சொல்லியிருக்காங்க. அதாவது மியூசிக் ப்ளேபேக் டைம் பார்த்தீங்கன்னா 4.5 ஹவர்ஸுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலிங் டைம் பார்த்தீங்கன்னா 3.5 ஹவர்ஸுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கால் பண்ணும்பொழுது மட்டும் கொஞ்சம் வந்து சார்ஜ் கம்மியாக நிற்குது. அதுக்கப்புறம் ஓவராலாக 24 ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா பேட்டரி பேக்கப் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம கேஸோடு நம்ம சேர்த்து சொல்லும் பொழுது 24 ஹவர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பேட்டரி பேக்கப் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தென் இதோட சார்ஜிங் டைம் என்ன பார்த்தீங்கன்னா 3 ஹவர்ஸ் 15 மினிட்ஸ்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 3 ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல் சார்ஜ் ஆகிடுது. ஸோ 3 ஹவர்ஸ் சார்ஜ் பண்ணி 24 ஹவர்ஸ் சார்ஜ் நிற்குதுன்னா இது ஒரு நல்ல விஷயம் தான். ஸோ நான் யூஸ் பண்ணி பார்த்ததுலேயும் சார்ஜ் ரொம்பவே நல்லா நிற்குது. ஸோ நம்மளுக்கு சார்ஜ் வந்து அதுக்கடிக்கு போடணுன்ற ஒரு நம்மளுக்கு தோணவே தோணலை. ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சார்ஜ் வந்து நல்லாவே நிற்குது. ஸோ நெக்ஸ்ட் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஆப்பிளோட H1 சிப்செட் தான் இதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. இதனால தான் பார்த்தீங்கன்னா பேட்டரி லைஃப் ரொம்பவே நல்லா நிற்குது. ஸோ ஓவராலாக இந்த இயர்பட்ஸை பற்றி சொல்லணும்னா இதோட டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ மேக்ஸிமம் நிறைய பேருக்கு இந்த டிசைன் பிடிக்கலன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா நல்லா பர்ஃபெக்டாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம காதில் வைக்கிறதுலேருந்து எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த டிசைன் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதே மாதிரி பேட்டரி பேக்கப்பும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சாலிடாக 18 ஹவர்ஸ் கண்டிப்பாக நிற்குது. ஸோ அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்மளோட யூசேஜை பொறுத்து தான் இருக்குதுன்னு நான் சொல்லுவேன். அதனால் நான் கண்டிப்பாக சொல்கிறது என்ன பார்த்தீங்கன்னா மினிமம் 18 ஹவர்ஸ்லேருந்து மேக்ஸிமம் 30 ஹவர்ஸ் வரையும் கூட சார்ஜ் நிற்குது நான் யூஸ் பண்ணி பார்த்ததில். ஸோ நெக்ஸ்ட் இதோட பேஸை பொறுத்தவரையும் நான் கொஞ்சம் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் ஆடியோ எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸோ பேஸ் எஃபெக்ட் தவிர ஆடியோ எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 100% ரொம்பவே நல்லாயிருக்கு. ஆனால் ஒரு இயர்பட்ஸுக்கு கண்டிப்பாக பேஸ் எஃபெக்ட் வந்து ரொம்ப தேவைப்படுது. ஆனால் பேஸ் எஃபெக்ட் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக இதுக்கு ஒரு சின்ன மைனஸ் பாயிண்ட் இருக்குது. ஸோ ஓவராலாக இந்த இயர்பட்ஸை பற்றி சொல்லணும்னா கண்டிப்பாக பர்ஃபெக்டான ஒரு இயர்பட்ஸாக இந்த இயர்பட்ஸ் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸோ பேஸ் எஃபெக்ட் மட்டும் தான் கொஞ்சம் கம்மியாக இருக்கே தவிர பேட்டரி லைஃப்லேருந்து எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ ஓகே ஃபைனலாக இந்த வீடியோ தினம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். அதனால் இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ தொடர்ந்து உங்களை எதாவது கிளம்ப சொல்லுங்கள். இந்த வீடியோ கிளம்ப சொல்லுங்கள். உங்களை சந்திக்கிறேன். பாய் யூடியூப் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.